ஸோ 2 நாளில் முடியும்னு நினச்ச விஷயம் இன்றைக்கி 4வது நாள். இந்த பக்கம் முடிச்சிட்டாங்க, ரைட் சைடு முடிச்சிட்டாங்க, லெஃப்ட் சைடு முடிச்சிட்டாங்க. ஃப்ரண்ட்டில் இருக்க தாழ்வாரம் தான் இன்றைக்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. காலையில் 7:30 மணிலேருந்தே இந்த மாதிரி லைட்டாக ட்ரிஸ்லிங் இருந்துகிட்டே இருக்குது. இப்படி மழை பெஞ்சிட்டு இருந்தால் வேலையும் பார்க்க முடியாது, மூங்கில்லாம் வழுக்கும். இதில் நின்று வேலை பார்க்குறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். குச்சி பார்த்துங்க, சின்ன குச்சியாக தான் இருக்குது. அந்த குச்சியோட ஸ்ட்ரென்த்தில் தான் உட்காடுறோம். அவ்வளோ டைட்டாக போட முடியுமா அவ்வளோ டைட்டாக போட்டுக்கலாம். கம்பு கிராஸாக இருக்கனால மேலேயே வச்சு கட் பண்ணி பொசிஷன் பண்ண போகிறோம். ஸோ அந்த பள்ளமாக இருக்க இடத்தெல்லாம் வந்து கட் பண்ண மூங்கில வச்சு லைட்டாக ஹைட் ஏற்றி இருக்குது. இந்த மாதிரி வேலை பார்க்குறதுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஆட்களே மிக மிக குறைவு. ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி தான் அண்ணனை பிடிச்சோம். சஸ்டைனபிள் லிவிங்கான ஒரு ப்ராக்டிஸ் தான். ஸோ ப்ராக்டிஸ்னால் எனக்கு ப்ராக்டிஸு, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் ப்ராக்டிஸு. தற்சார்பு வாழ்க்கை முறைன்னு சொல்லுவாங்கள்ல, கம்ப்ளீட்டாக மறந்துட்டோம். ஸோ அதுக்கான ஒரு ரீக்ரியேஷன் கூட சொல்லாமே. இதெல்லாம் நம்ம வேடிக்கை பார்த்துருக்கோம், இந்த மாதிரி வீட்டில் வாழ்ந்துருக்கோம் சின்ன வயசில். வேலை முடிகிற வரைக்கும் மழை பெய்யாமல் தான் நல்லாயிருக்கும். ஹே கைஸ், வெல்கம் டு அவர் சேனல். இந்த நாள் இனி நாளாக அமையட்டும். மூங்கில் ஃப்ரேம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 4 நாள் ஆச்சு. ஸோ 2 நாளில் முடியும்னு நினச்ச விஷயம் இன்றைக்கி 4வது நாள். வேலை இனிஷியேட் பண்ணுற அன்றைக்கி எப்படி இருந்தது, இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் முடிச்சிட்டாங்க, ரைட் சைடு முடிச்சிட்டாங்க, லெஃப்ட் சைடு முடிச்சிட்டாங்க. ஃப்ரண்ட்டில் இருக்க தாழ்வாரம் தான் இன்றைக்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. காலையில் 7:30 மணிலேருந்தே இந்த மாதிரி லைட்டாக ட்ரிஸ்லிங் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்படி மழை பெஞ்சிட்டு இருந்தால் வேலையும் பார்க்க முடியாது, இந்த மூங்கில்லாம் வழுக்கும். ஸோ இதில் நின்று வேலை பார்க்குறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அவங்களும் மழையானாலும் பரவாயில்லன்னு சொல்லி வேலை பார்த்துட்ருக்காங்க. வாங்க அந்த பக்கம் போய் பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து அனுபவம் இல்லாதனால இதுக்கு மேலே அங்கே எப்படி போகிறதுங்கிறது தெரியல. மேபி செவுத்துலேயே நடந்து கூட போகலாம், பட் ரிஸ்க் எடுக்க நான் விரும்பலை. இந்த பக்கம் நீங்கள் பார்த்த ஸ்ட்ரக்சருக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது வந்து இன்னுமே கம்ப்ளீட்டாக வந்து அவங்க கட்டலை, இன்னும் பைண்ட் பண்ணலை. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த இடத்துல பள்ளம் இருக்கும், இந்த இடத்துல ஈவனாக இருக்கும், இந்த இடத்துல திரும்பவும் லைட்டாக பெண்டாகி அப்படி மேலே போகும். ஆனால் ஃபைனலாக எல்லாமே இழுத்து கட்டும்போது இந்த ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா பக்காவாக உட்காந்துருக்கும், நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்னும் ஒரே சங்கடமான விஷயம் மழை பெய்கிறது தான். மழை பெய்கிறத நம்ம தடுக்க முடியாது. பட் இந்த வேலையை முடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த ப்ராசஸில் ஹாஃப் ஆஃப் த ஒர்க் முடிஞ்ச மாதிரி தான். மற்ற வேலையெல்லாம் உள்ளுக்குள்ளே பார்க்குறது தான், மண் பூசுறது, அப்புறம் உள்ளே வந்து சின்ன சின்ன ஆர்ட் ஒர்க்கு, இதெல்லாம் வந்துட்டு இதை போட்டாச்சுன்னா நம்ம மழை பெஞ்சாலும் உள்ளே அந்த வேலைகளை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மூங்கிலோட ஃப்ரேமோட ஸ்ட்ரக்சர் வந்து ஃபினிஷ் ஆகிற சுச்சுவேஷனு. அப்படியே கீழேருந்து மேலே அப்படியே ஒவ்வொரு வரிச்சு குச்சியாக வச்சு அடிக்கிட்டு வந்து இப்போ மேலே கடைசி இந்த இன்னொரு வருஷம் உச்சத்துக்கு இன்னொரு வருஷம் போட்டுருங்க. ஆக்சுவலாக இதை வந்து டை பண்ணுறக்கே இவங்க கேபிள் டை எல்லாம் யூஸ் பண்ணல, இந்த கொச்சக்கயிறு தான் யூஸ் பண்ணுறாங்க. கொச்சக்கயிறு வந்து ஆல்ரெடி தண்ணியில் நினச்சிருக்கனால அவங்களால ஈஸியாக வந்து கட்ட முடியும்னு சொல்கிறாப்புல. இது எப்படி கட்டுறதுன்னு சொல்லி கொடுங்க. ஏன்னா வேறு ஏதாவது நாளை பண்ணி ஒரு சின்ன ப்ராப்ளம்னா நாங்களே கட்டணும். சரி, இப்படி போடுங்க. அப்படி போட்டு மறுபடியும் இப்படி எடுக்கணும், இப்படி எடுத்து இப்படி கட்டணும். குச்சி பார்த்துங்க, சின்ன குச்சியாக தான் இருக்குது. அந்த குச்சியோட ஸ்ட்ரென்த்தில் தான் உட்காடுறோம். அப்பா, மூங்கில் குச்சி வந்து மூங்கில் குச்சியை சும்மாலாம் நம்ம வளர்ச்சிட முடியாது, ஒடிச்சிட முடியாது. இருந்தாலும் இவங்க வந்து கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரக்சர் பண்ணனால ஒன்றோட ஒன்று சப்போர்ட்டாக இருக்குது. அதனால் நம்ம ரொம்ப தைரியமாகவே உட்காரலாம். ஏன்னா அவங்க உட்காந்துருக்காங்க.
அதாவது 2 கயிறை வந்து இங்கே நாட் பண்ணியாச்சு. சூட் கயிறு, சூட்டி கயிறு. பாலி ஓடுற நேரம் வந்து கொச்சை கயிறுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ சூட் கயிறுங்க. இது பேர் ஆலியா. போடு. அது ஓடுறது ஆலி. அப்படி போட்டு இழுத்துக்கணும். கீழே நகர்த்துக்கிடுங்க. கீழே நகர்த்தி விடுங்க. அடி போடு காய்த்த. இந்த கயிறு அடியை போடுங்க. அடியை போட்டு சுற்றுங்க. மேலே ஒரு சுத்து. இப்படி வரணும். சுற்றி திரும்ப இங்கிருந்து லெஃப்ட் லெஃப்ட் மட்டும்தான். திரும்ப இங்கிருந்து அப்படியே வாங்க. அப்படியே இது ரைட்டு. ஓகே. இது ரைட்டு, இது லெஃப்ட். அப்படியே எடுங்க. இப்படி அப்படியே சுற்றுங்க. இப்படியா? கிராஸ் ஆகும். அப்படியே எடுங்க. சுற்றுங்க. இன்னொரு சுற்று போடுங்க. இல்லைங்க, இன்னொரு சுற்று இப்படி போடுங்க. போட்டிங்களா? போடுங்க. இப்படி எடுங்க. இப்போ இப்படியா? இப்படியே கொண்டு வாங்க. எதுவுமே நீங்கள் பண்ணலன்னா இல்லை, இப்படி 2 சுற்று, இங்கிட்டு 2 சுற்று. இப்படி சுற்றி இது என்ன சுற்று? கலை சுத்து. இந்த காயத்தை இப்படி கொண்டு வரணும். முடிங்க. நல்லா இழுத்தாச்சு. முடிங்க. முடிங்க. டைட் பண்ணி. நல்லா டைட் பண்ணுங்க. டைட் எப்படி பண்ணுறது? நல்லா இல்லை, இதெல்லாம் மிதிக்கிறீங்களா? மிதிங்க, ஒரு மிதிங்க. டைட் பண்ணுங்க. அவ்வளோதான். நல்லா கை நல்லா இறுகிடணும். அப்படியே அப்படி இருக்கணும். எவ்வளோ டைட்டாக போட முடியுமோ அவ்வளோ டைட்டாக போடணும். அவ்வளோதான். கட்டு எப்படி கட்டு பாருங்க. அண்ணன் கூட இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இப்படி ஒரு கட்டு கட்டியிருக்கேன். அதில் முடியாது. இந்த மூங்கில் பார்த்தீங்கன்னா வந்து வளைஞ்சிருக்கு. கம்பு கிராஸாக இருக்கனால மேலேயே வச்சு கட் பண்ணி டிசைன் பண்ண போகிறாங்க. லைட்டாக அறுத்தனால தான் இந்த இது கிடைக்குது. ஆமாம், அது கிடைக்கும். கட் பண்ண தேவையில்லை. அதாவது ஒரு இடத்துல வந்து பெண்டாக வளைஞ்சிருந்ததுல மூங்கில் வில்லு மாதிரி லைட்டாக வளைஞ்சிருந்தது, அந்த இடத்துல அறுத்து விட்டு திருப்பிட்டோம்னா நமக்கு அமுத்துறதுக்கு நல்லா ஈஸியாக இலக்கம் கொடுக்கும். பழனியனுக்கு வந்து அசிஸ்டண்ட் ஆயாச்சு. நம்மளை மாதிரி ஆளுகளை கூப்பிட்டு போனால் அண்ணன் வெளியே திட்டு வாங்கிட்டு தான் இருக்கோம். அந்த பள்ளமாக இருக்க இடத்தெல்லாம் வந்து இப்படி தான் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணணும். கீழே வந்து பீஸ் வச்சு கட் பண்ண மூங்கில வச்சு லைட்டாக ஹைட் ஏற்றி இருக்க கட்டணும். இப்படி கட்டிட்டா லூஸ் ஆகாது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இந்த மாதிரி வேலை பார்க்குறதுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஆட்களே மிக மிக குறைவு. ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி தான் அண்ணனை பிடிச்சோம். அட்ரஸ் மட்டும் சொல்லிடுங்கண்ணா. அட்ரஸ் புளியம்பட்டி காராப்பாடி. புளியம்பட்டி காரப்பாடி பந்தல்காரர் அப்படின்னு நீங்கள் புளியம்பட்டியில் போய் கேட்டாலே சொல்லிடுவாங்க. அண்ணனோட ஃபோன் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். உங்களுக்கு எதாவது தேவை இருந்ததுன்னா எனி டைம் கூப்பிடலாம். கடைசி மூங்கில் கட்டுறக்குள்ள மழை வந்துடுச்சு. கயிறை கூட தூக்கி போட முடியல. என்னண்ணா அதை முடிச்சுட்டு கீழே இறங்கிடலாமா? ஆனால் மழை வந்து அதில் நிற்க முடியாது, இறங்க முடியாது. ஆமாம், நீங்கள் போகலாம். நான் கீழே இறங்கி நீங்கள் போகலாம். நீங்கள் உங்களால் இறங்க முடியாது. பரவாயில்ல, என்னன்னாலும் நான் கூட வந்துட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இந்த 4-5 நாளாக இதுக்கு தண்ணி விட்டுட்டு இருந்தோம். இப்போ ஆட்டோமேட்டிக்காக மழை பெஞ்சு விட்டுட்டுருக்கு. வேலை பார்த்துட்டே இருந்தோம், மழை வந்துருச்சு. ஸோ மழை லைட்டாக பெஞ்சால் கூட வேலை பார்க்க முடியாது இந்த வேலையை பொறுத்த அளவுக்கு. ஸோ சரியான காற்று. மண் வீடு பனை ஓலையில். ஆக்சுவலாக இது வந்து சஸ்டைனபிள் லிவிங்க்கான ஒரு ப்ராக்டிஸ் தான். ஸோ ப்ராக்டிஸ்னால் எனக்கு ப்ராக்டிஸு, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் ப்ராக்டிஸு. இது ஏன் ப்ராக்டிஸ் அப்படின்னா தற்சார்பு வாழ்க்கை முறைன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக மறந்துட்டோம். ஸோ அதுக்கான ஒரு ரீக்ரியேஷன் கூட சொல்லாமே. இதெல்லாம் நம்ம வேடிக்கை பார்த்துருக்கோம், இந்த மாதிரி வீட்டில் வாழ்ந்துருக்கோம் சின்ன வயசில். பட் ஆனால் இப்போ யார் இதெல்லாம் வேலை பார்த்துட்டே இருந்தோம். மழை பெஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் மழையே தெரியல. வெஸ்டர்ன் காட்ஸ் அந்த மழையே தெரியல. இப்படி மழை பெஞ்சுன்னா வந்து நான் ஆல்ரெடி சொன்னாப்புல ஒரு நாள் வேலையை ஒரு வாரம் பார்த்தா தான் வந்து வேலை தீரும். வேலை முடிகிற வரைக்கும் மழை பெய்யாமல் தான் நல்லாயிருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்பேன். டாட்டா, பை பாய், see you.